ஆசிரியர் சங்கம் கடந்தோறும் நடந்து விலைவந்தா எலக்ட்ரிக் போட்டி இம்முறை விலைவந்தாக்கள் நடத்தப்படுகின்றது. சென்ற 5 கல்லூரி மைதானத்திலே நாங்கள் இதை 4வது முறையாக நடத்துகின்றோம். கடந்த 3 வருடங்கள் கொரோனா காலத்தால் இது நடத்த முடியாது. இச்சுற்றுப்போட்டி நடத்துவதன் நோக்கம் கிராமப்புற பாடசாலைகள் மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்குவதற்காகவும் அதே நேரம் விளையாட்டுத்துறையில் சாதிக்கின்ற மாணவர்களை கௌரவிக்கின்றமாகவும் இந்த நிதி சேகரித்து அவர்களுக்கான உதவிகள் வழங்கப்படுகின்றது. இந்த வருடம் அதே நோக்கத்தோடு இந்த போட்டிகள் நடத்தப்படுகின்றது. மொத்தம் 30 அணிகள் 5 லீக்குகளிலிருந்து பங்கு பெற்றுகின்றனர். அதே நேரம் கிளிநொச்சியிலிருந்து 2 அணிகள் பங்கு பெற்றுகின்றன. இந்த போட்டிகள் வருகின்ற 30ஆம் தேதி வரை விலகல் முறையில் நடைபெற்று 3ஆம் தேதி இறுதிப் போட்டி நடத்துவதற்கு நாங்கள் உத்தேசித்துள்ளோம். காலநிலை சீராக இருக்குமாக இருந்தால் 3ஆம் தேதி இறுதிப் போட்டி நடக்கும். இந்த போட்டிகள் நடக்கும் போது விளையாட்டுத்துறையிலே சாதித்த மக்கள் டிப்ளோமா ஆசிரியர்கள் வீர சுருவிகள் வழங்கப்படும். அதனால் தொடர்ந்து இது நாங்கள் 4வது வருடமாக நடாத்தி வருகின்றோம். இது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரம் பார்வையாளர் ஒத்துழைப்பும் சிறப்பாக இருக்கின்றது. எனவே இந்த போட்டியை நீங்கள் கண்டுகளித்து இந்த போட்டி வெற்றிய நன்மைகளை எங்களுக்கு அறிவித்திருப்பது கேட்டுக்கொள்கிறேன்.